அஸ்தினாபுரத்து இளவரசன் துஷ்யந்தன் காதல் கொண்டான் கண்வ முனிவரின் வளப்பு மகள் சகுந்தலை மேல். மன்னவனின் பேரழகில் மயங்கிட்ட மங்கையவள் கானகத்தே புரிந்திட்டால் காந்தர்வ திருமணமாம். காலத்தின் கட்டாயம் மங்கைதனை விட்டு மன்னவனும் பிரிந்திட்டான் தேசத்தின் தேவைக்காய். காதலின் பிரிவுதனில் கலக்கமுற்ற மங்கையவள் அவன் நினைவுதனில் வாடினாள் தனிமைதனை தேடினாள். காலத்தின் ஓட்டம் காற்றாக பறக்க கருவோடு வந்தாள் கானகத்து மங்கையவள் மன்னவனை தேடி அங்கு. முனிவரின் சாபத்தால் நினைவிழந்த மன்னவனும் கடும் சொற்கள் தனி வீசி கற்புதனை இழிவு செய்தான். சற்றும் எதிர்பாரா மங்கையவள் தரமற்ற வார்த்தைகளால் தடுமாறி போய் நின்றாள் அரங்கத்தின் மத்தியிலே. சாபத்தின் கொடுமையால் பரிதவித்த மங்கையவள் நிற்கதியாய் விடைபெற்றாள் அரண்மனை தனை விட்டு. முனிவரின் சாபம் முடிவிற்கு வந்ததுமே துடிதுடித்து போனான் துஷ்யந்த மகாராஜா. புறப்பட்டான் மன்னவனும் காதல்தனை தேடி கானகத்து மங்கை சகுந்தலை நோக்கி. வங்க கடல் ஆழம் அல்ல வானக்கரை நீளம் அல்ல காதல் கடல் காதல் கடல் ஆழத்தினை யார் சொல்ல. பெண்ணின் மனம் ஆழம் என்று சொன்னவர்கள் கோடியுண்டு ஆணின் மன ஆழத்தினை சொன்னவர்கள் யாருண்டு. என் உயிரே மனதுக்குள் இருப்பதை வெளியிடவா உயிருக்குள் காதலை மறைத்திடவா மறுமுறை உனக்கென பிறந்திடவா அதுவரை தனிமையில் அழுதிடவா. ஒரு முறை வாழ்க்கை ஒரு முறை காதல் உனக்கென வாழ்ந்தால் அர்த்தமாகுமே. தினக்கு தினக்கு தின் தினக்கு தினக்கு தின் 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 நானா இதுவரை யாரும் பாடியதில்லை இது போல ஒரு பாட்டு சுகமான சுதி சேர்த்து.